ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பயங்கரமாட்டு மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஏன்னா மழை மதியம் 2 மணிக்கு பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 7 மணி வரைக்கும் ஒரே மழை தான். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி நைட்டு 7:30 ஆகுதுங்க. மழை இப்போ நின்றுருக்கு. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக ஒரே பனிமூட்டமாக இருக்குங்க. இந்த ஊரில் இப்படி பனிமூட்டம் வந்து நான் இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அவன் ஃபோனை கையில் தூக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. அதில் சரி, பைக்கில் போகும்போது வீடியோ எடுக்கவே பயமாக இருக்குங்க. ஏன்னா யாருக்குன்னே ஒருத்தனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அவன் ஃபாஸ்ட்டாக போனான் அப்படி இப்படின்னு. ஆனால் நம்மளெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போட முடியாதுங்க. ஏன்னா நம்ம 40 நம்ம வந்து தாண்ட மாட்டோம். 40 கிலோ அப்படி போயிட்டே இருப்பாங்க ஸ்லோவாட்டு. பார்த்தீங்களா, நீங்கள் வந்து ஸ்பீடோ மீட்டர்லேயே பார்க்கலாம் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன்னு. ஒரே குண்டும் குழியாக இருக்குது. இந்த ரோடை தான் கொஞ்சம் போட்டு விடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரோடை போட சொன்னால் அங்கேயும் எங்கேயும் சும்மா பேட்ச் ஒர்க் பண்ணுறானுங்க மக்களை. ரோடை ஒழுங்காக தான் போட்டால் தான் என்னம்மா, எதிர்க்க வண்டி வருதா, ரோடு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்ணில் வேறு பூச்சி வேறு வந்து அடிக்குதுங்க. நைட் நேரத்தில் பைக்கில் போனால் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே. வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம், வண்டி வந்து கண்ணில் வந்து அடிக்கும். நம்ம கண்ணை தைக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடினா அவ்வளோதான். கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ரோட்டில் போகிற வண்டி கண்ணை திறக்கும் போது எங்கேயாவது ஒரு சாக்கடையில் போய் நிற்குங்க. அதான் எதுக்குன்றேன். இப்போ நம்ம விழுந்தால் கூட ஒன்றும் இல்லை, வீட்டில் உனக்கு கண்டுக்க மாட்டாவ. வண்டியோட விழுந்துன்னு வைங்களேன், அவ்வளோதான். எல்லாம் உனக்கு வண்டி வாங்கி கொடுத்ததே பெருசு, இதில் வண்டியை வேறு இப்படி உடச்சிட்டு வந்துட்ட, வண்டி கூட சேர்ந்து நீயும் விழுந்து சாக வேண்டியதான்னு கேட்பாங்க. எதுக்குன்றேன். அதனால நம்ம வந்து ஒரு 40லேயே போவோம். 40க்கு மேலே, ஏன் 50க்கு மேலேயே, 50க்கு மேலே இல்லைங்க, 50 கீழே போவோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த லைட் வேறு பளிச்சுன்னு அடிக்குது பாருங்க கண்ணில். வண்டி ஒழுங்காக ஓட்டவும் முடியல, குளிருதுங்க ரொம்ப. இப்போ தான் மழை பெஞ்சு நிப்பாட்டி இருக்குது, அதனால ரொம்ப குளிருது. போகிற வழியில் ஏதாவது ஒரு டீ கடையில் போய்ட்டு டீ சாப்பிட்டுட்டு போனாங்க. இந்த நேரத்தில் டீ காஃபி கடை இருக்கான்னு தெரில, பார்ப்போம் பரவாயில்ல ஏதாவது இருக்கான்னு. நேற்று நைட்டு ஒரு பயங்கரமான காமெடிங்க. அது என்ன பயங்கரமான காமெடின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு 10 மணி போல் கடைக்கு போனேன். பார்த்தீங்கன்னா அந்த கடை வந்து பூட்டி இருந்துச்சு. சரி வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு பைக் எடுக்க போகிறேன். இந்த இப்போ சாமிக்கு எல்லோரும் வந்து வேஷம் போட்டு போகிறாங்க. சரிங்களா? ஒரு அண்ணன் வந்து காளி வேஷம் போட்டுட்டு பின்னாடி வந்தார் பாருங்க. நான் சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு பின்னாடி பார்த்துட்டேன் அந்த அண்ணனை. ஐயோ ஆத்தான்னு கத்தி அந்த அண்ணன் அப்புறம் ஓடி வந்து டேய் நான் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாங்க உயிரே வந்துச்சு. ஒரு நிமிஷம் கை காலெலாம் வந்து பதறிட்டு. பின்ன என்ன தான் பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு திடீர்னு இப்படி ஒரு காலை பார்க்கும்போது நம்மளுக்கு பயந்தாங்க வரும். ஏன்னா அந்த அண்ணன் வந்து மூஞ்சி ஃபுல்லாக நல்லா கறியை பூசிட்டு, அப்புறம் பல்லு நல்ல கண்ணை வரைக்கும் அந்த பல்லு போகுது. அப்படி ஒரு பயங்கரமான காமெடி நேற்று வந்து காயிட்டுங்க. அதை விடைக்கும் வேற ஒரு காமெடி பார்த்தேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு. அதில் ஒருத்தர் வந்து கேட்குறாருங்க, தும்மல் வந்தால் என்ன பண்ணணும்னு. கபடி கேட்டுட்டு அவர் சொல்கிற பதிலை பாருங்கள். தும்மல் வந்தால் தும்மணும், இல்லை தும்மல் வந்தால் தும்மாமல் மூக்கை பிடிச்சிட்டு சாயாள முடியும் செத்த பயலை. சரி விடுங்க. இந்த மாதிரி மொக்கையாக காமெடி சொல்லி பல பேர் வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்காங்க. நம்மளும் அப்படி தான் ரொம்ப மொக்கையாக ஏதோ பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளும் யாரும் கண்டுக்கவே மாட்டுறாங்க. நம்ம பாட்டுக்கு தனியாக புலம்பிட்டு தான் இருக்கோம். யாரும் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டுறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டுறாங்க. என்ன பண்ண, அதுக்கெல்லாம் ஒரு தலையெழுத்து காணும். நான் என்ன பண்ணாலுமே அது வந்து விளங்காமல் போயிடும். அது நம்ம ராசி அப்படிங்க. என்ன பண்ண. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னன்னாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் ரிப்போர்ட் மட்டும் பண்ணாதீங்க, ஏன்னா அது ரொம்ப தப்புங்க. இப்போ நான் வீடியோ வந்து ஆஃப் பண்ணுறேன். ஏன்னா போதும், எம்பி வேறு வந்து அதிகமாயிரும், அடுத்து அப்லோடு பண்ண வந்து கஷ்டமாயிரும். அதனால எல்லாருக்கும் பாய், எல்லோரும் தூங்குங்க.